ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீக்கெண்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு தாங்க போயிட்டு இருக்கோம். வியூ பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. அப்படியே நேராக போனால் இதை விட பெருசாக ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. பட் அங்கே நம்மளை விட மாட்டாங்க, ஏன்னா இதை விட கொஞ்சம் அங்கே அதிகமாக இருக்கும் தண்ணி. ஸோ அதனால் விட மாட்டாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுத் கோவாவில் கெனகோனாலேருந்து ஒரு 19 கிலோமீட்டர்ஸ் உள்ளே வந்தீங்கன்னா சூப்பரான பாமன்புடே வாட்டர் ஃபால்ஸை நீங்கள் பார்க்கலாங்க. வியூ பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம கெனகோனாலேருந்து உள்ளே வரும்போது வர வழி எல்லாமே கொஞ்சம் இப்படி தாங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நாற்று நட்டு வச்சுருந்தாங்க. நிறைய பிளேஸில் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். நம்ம வர வழியில் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே கண்ணுக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருந்துச்சு. 2 பக்கமும் க்ரீனாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், நாற்று நட்டு வச்சுருக்காங்க. அது ஒரு மடியில் இருந்து இன்னொரு மடிக்கு தண்ணி வர ஒரு சின்ன காவா மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அதிகமாக மழை வரும்போது அதுலேயே தண்ணி தேங்கி அது எல்லாமே பயிர் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும்ல. ஸோ அதுக்காக அந்த மாதிரி இருக்காமல், வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன காவா மாதிரி எடுத்து விட்டுட்டா ஒரு மடியிலேருந்து இன்னொரு மடிக்கு தண்ணி பாய்ச்சுற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. மறக்காமல் நீங்களும் இந்த பிளேஸ்க்கு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்தால் இந்த இடத்த விட்டு போக மனசே இருக்காது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பிளேசஸ் தாங்க இது. நம்ம வரும்போது மழை இருந்துச்சு, போகும்போது மழை தாங்க, விடாமல் மழை வந்துட்டே இருக்குங்க. ஜூலை 1 அன்னைக்கு தாங்க இந்த மாதிரி இருந்துச்சு. விடாமல் மழை வந்துட்டே இருந்துச்சு. விடிய கொட்டி தீர்த்துடுச்சுங்க ஜூலை 1 அன்னைக்கு. அதுக்கப்புறம் மழையே இல்லைங்க. இருந்துச்சு, ஆனால் அவ்வளோவா எதுவும் இல்லை. திரும்ப 18 ஜூலை அன்னிலேருந்து தாங்க மழை விடாமல் வந்துட்டே இருக்குது. இதே மாதிரி நீங்கள் நிறைய வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்களன்னா நீங்கள் மான்சூன் சீசனில் வந்தால் மட்டும்தாங்க முடியும். ஆகஸ்ட் மந்த் வந்தால் கூட பார்க்க முடியுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி கம்மியாயிடும். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.